ஸ்டவ் ஆன் பண்ணாம வெறும் 5 நிமிஷத்துல ஒரு ஈஸியாவும் ஹெல்தியான லட்டு ரெசிபி பார்க்கலாம். வறுத்து தோல் எடுத்த நிலக்கடலை 1 கப்பு, 2 ஏலக்காய் சேர்த்து கொரன்னு அரைச்சுக்கலாம். இப்ப 1/2 கப்பு வெல்லத்தை இது கூட சேர்த்து கலந்து விட்டுட்டு இதையும் நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா உதிர்த்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். ஸ்கூல்ல இருந்து ஈவினிங் பசங்க வரும்போது இந்த ஹெல்தியான லட்டுவை செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.